வேலியாலே காக்கப்பட்டு கரைதிரையற்ற பரிசுத்தரோடே ஏழையா பொன் வீதியில் உலவிடுவே ஏழையா பொன் வீதியில் உலவிடுவே இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் தூதர்கள் வீணைகளை மீட்டும் போது நிறைவான ஜெய கோஷம் முழக்கும் போது தூதர்கள் வீணைகளை மீட்டும் போது நிறைவான ஜெய கோஷம் முழக்கும் போது அல்லேலூயா கீதம் பாடிக்கொண்டே அல்லேலூயா கீதம் பாடிக்கொண்டே அன்பராம் இயேசுவோடு அகமகிழ்வே அன்பராம் இயேசுவோடு அகமகிழ்வே இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் முற்றிடம் சூட்டப்பட்ட தலையை பார்த்தேன் முற்றிடம் சூட்டினாலும் புகழ்ந்திடுவேன் முற்றிடம் சூட்டப்பட்ட தலையை பார்த்தேன் முற்றிடம் சூட்டினாலும் புகழ்ந்திடுவேன் வாரினால் அடிப்பட்ட முதுகை பார்த்தேன் வாரினால் அடிப்பட்ட முதுகை பார்த்தேன் ஒவ்வொரு காயங்களால் முத்தம் செய்வேன் ஒவ்வொரு காயங்களால் முத்தம் செய்வேன் இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் என் உள்ளம் நன்றியால் நிறைந்திடுதே எந்த நின் பாக்கிய வீட்டை நினைக்கையிலே என் உள்ளம் நன்றியால் நிறைந்திடுதே எந்த நின் பாக்கிய வீட்டை நினைக்கையிலே அல்லேலூயா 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 வர்ணிக்க எந்த நாவு போதாதையா வர்ணிக்க
மீட்கப்பட்டு வசனமா வேலியாலே காக்கப்பட்டு இயேசுவின் ரத்தத்தாலே மீட்கப்பட்டு வசனமா வேலியாலே காக்கப்பட்டு கரை திரையற்ற பரிசுத்தரோடே இளைய பொன்வீதியில் உலாவிடுவேன் இளைய பொன்வீதியில் உலாவிடுவேன் இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் ஒரு கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்த்தேன் ஒரு கிரீடம் சூட்டி நானோ புகழ்ந்திடுவேன் ஒரு கிரீடம் சூட்டப்பட்ட தலையை பார்த்தேன் ஒரு கிரீடம் சூட்டி நானோ புகழ்ந்திடுவேன் வாரினால் அடிபட்ட முதுகை பார்த்தேன் அம்மா ஒவ்வொரு காயங்களால் முத்தம் செய்வேன் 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 இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும் இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் மகிமையில் அவரோடு நான் வாழ்ந்தால் போதும். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு இன்ப இயேசு ராஜாவை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு? ஹல்லேலூயா. ஓ ரபல ஷதுரிக்க பலதுனா அவரை பார்க்க எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? ஹல்லேலூயா. அவரோடு அகமகிழ அவரோடு கூட ஆடி பாட எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க? ஹல்லேலூயா. அவர் ரத்தத்தாலே மீட்கப்படணுமா? வசனத்தாலே காக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. இயேசுவின் ரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கிறீங்களா? வசனம் என்னும் வேலி உங்களுக்கு வேணும். ஹல்லேலூயா. வாலிபனே, எதினால் உன்னை காத்துக் கொள்ள முடியும்? ஹல்லேலூயா. அவருடைய வசனத்தை காத்துக் கொள்கிறதுனால் தானே. ஹல்லேலூயா. வாலிபன் தன் வழி எதினால் சுத்தம் பண்ண முடியும்? அவருடைய வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, வாலிப பிரயாணத்திலே உன் சிருஷ்டிகரை நினைக்க வேண்டும். இயேசுவை நினைக்க வேண்டும். அவரை நினைச்சா பாவம் செய்ய முடியாது. அவரை நினைச்சா தீய வழியில நடக்க முடியாது. அவரை நினைச்சா தேவனை துக்கப்படுத்த முடியாது. அவருக்கா நமக்காக விலையேற பெற்ற ரத்தத்தை கொடுத்து மீட்டு இருக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்தலாமே ஆண்டவரை. அல்லேலூயா. அவருடைய ரத்தம் நம்மை மீட்டெடுத்திருக்கிறது. அவருடைய ரத்தம் நம்மை சுத்தப்படுத்தி இருக்கிறது. எத்தனை பேர் சொல்ல முடியும்? ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் இயேசுவின் ரத்தத்தாலே மீட்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட இயேசுவின் ரத்தத்தினாலே ஒவ்வொரு நாளும் மீட்கப்பட்டவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டிருப்பீங்க. அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட ஜனமே, நீ பாக்கியம் உள்ளவள். அல்லேலூயா. நீ பாக்கியவான். அல்லேலூயா. எத்தனையோ பேருக்கு இந்த விலையேறப்பட்ட ரட்சிப்பு கிடைக்கல. கர்த்தர் நம்மை ரட்சித்திருக்கிறார், நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். உளையான சேற்றில கிடந்த நம்மை கர்த்தர் மீட்டெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய விலையேற பெற்ற ரத்தம் நம்மளை மீட்டெடுத்துகிறது. பாருங்க, வாரினால் அடிப்பட்ட முதுகை பார்த்து ஒவ்வொரு காயங்களால முத்தம் செய்யணும் ஆண்டவரே. நமக்காக அந்த காயங்கள், நமக்காக அந்த பாடுகள், நமக்காக அந்த முள்முடி. ஹல்லேலூயா. தேவனே நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்த மீட்பும் உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. நமக்கு ஞானத்தை கொடுக்க தேவன் தான் முடியும். அல்லேலூயா. ஏன்னா தேவனே ஞானம் உள்ளவர். ஞானமா நடக்கிறீங்களா? நீதியா நடக்கிறீங்களா?
நியாயமான வழியில நடக்கிறீங்களா? கர்த்தர் எதிர்பார்க்கிறார். வாரம் ஆலயத்துக்கு வரும், கரெக்டா எல்லா மீட்டிங்கும் அட்டென்ட் பண்றோம். ஆனா நம்மளுடைய கிரியைகள் எப்படியா இருக்கிறது? ஆண்டவருக்கு பிரியமா இருக்கிறதா? இந்த நாளிலே உங்களை நீங்களே ஆராய்ந்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் ஓய்வு நாளிலே உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். கிரியைகளிலே இயேசு உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் காட்ட வேண்டும். ஹல்லேலூயா. இவன் இயேசுவின் பிள்ளை, இவனை டச் பண்ண முடியாது, இவனை தவறான வழியில நடத்த முடியாது. பிசாசு அலறி அடிச்சுட்டு ஓடணும். ஹல்லேலூயா. பிசாசுக்கு இடம் கொடுக்காதிருங்கள், அவன் அப்பொழுது உங்களை விட்டு ஓடி போவான். ஹல்லேலூயா. கொஞ்சம் கேப் கொடுத்தீங்கன்னா கூட அது வந்துருவான். ஏன்னா ஈஸியான வழி அவனுக்கு. பொய், திருட்டு, பாவம், இச்சை இதெல்லாம் கொடுக்கறது அவனுக்கு மிக சந்தோஷம். ஆனா எனேஸ் அப்படி அல்ல. பரிசுத்தம், உண்மை, நீதி. உன்னை பரிசுத்தத்தினால் அலங்கரித்து கொண்டே இருப்பார். பாவத்திலிருந்து மீட்டெடுத்து அவருடைய ரத்தத்தினாலே கழுவி கொண்டே இருப்பார். அந்த நல்ல தெய்வம் தான் நம்ம இயேசு. அல்லேலூயா, அல்லேலூயா. நமக்காக ஒரு தெய்வம் உண்டு, அவர்தான் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரை வரவேற்பீங்களா? எதுக்கு நான் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும், எதுக்கு நான் அந்நிய பாஷை பேசணும்னு சொல்றீங்களா? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து, ஹல்லேலூயா. உங்களுக்கு பலன் வேண்டுமா? ஆண்டவருடைய பலன் உங்களுக்கு வேண்டுமா? பரிசுத்த ஆவியானவரை கூப்பிடுங்க. ஹல்லேலூயா. அவர் வரும்பொழுது பாவத்தை குறித்து உணர்த்துவார், நீதியை குறித்து உணர்த்துவார், நியாய தீர்ப்பை குறித்து உங்களுக்கு கண்டித்து உணர்த்துவார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு, எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு, எப்படி வாழுவ உங்க சமூகத்தை மறந்து? அப்பா நீங்க எனக்கு இருக்க பயம் இல்லையே, ஏன் தகப்ப நீங்க சுமந்து கொள்ள கலக்கம் இல்லையே. அப்பா நீங்க எனக்கு இருக்க பயம் இல்லையே, ஏன் தகப்ப நீங்க சுமந்து கொள்ள கலக்கம் இல்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும். எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு, எப்படி வாழுவேன் உங்க சமூகத்தை மறந்து? எங்கப்பா போவேன் உங்க பிரசன்னத்தை விட்டுட்டு, எப்படி எதிர்பார்த்து உறவுகள் எதிர்த்து நின்றாலும், கை கோத்த உறவுகள் விலகி சென்றாலும், எதிர்பார்த்த உறவுகள் எதிர்த்து நின்றாலும், கை கோத்த உறவுகள் விலகி சென்றாலும், எப்ராயிம் என்னை கைவிடுவீரோ, இஸ்ராயேல் என்னை மறந்திடுவீரோ. எப்ராயிம் என்னை கைவிடுவீரோ, இஸ்ராயேல் என்னை மறந்திடுவீரோ. அப்பா நீங்க எனக்கு இருக்க பயம் இல்லையே, தகப்பா நீங்க சுமந்து கொள்ள கலக்கம் இல்லையே. அப்பா நீங்க எனக்கு இருக்க பயம் இல்லையே, ஏன் தகப்ப நீங்க சுமந்து கொள்ள கலக்கம் இல்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும். நிந்தைகளும் அவமானங்களும் சூழ்ந்து நின்றாலும், கண்ணீர்
கொள்வீரே. கண்ணீரின் மணி என்னை காத்திடுவீரே. கரத்தின் நிழலுக்குள் என்னை மறைத்துக் கொள்வீரே. அப்பா நீங்க எனக்கு இருக்க பயம் இல்லையே. என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கம் இல்லையே. அப்பா நீங்க எனக்கு இருக்க பயம் இல்லையே. என் தகப்பன் நீங்க சுமந்து கொள்ள கலக்கம் இல்லையே. நீங்க போதும், நீங்க போதும், நீங்க போதும் ஹல்லேலூயா. நீங்க போதும், நீங்க போதும்.